சவுத் டியூப்ல நம்ம இன்னைக்கு எங்க பயணிக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெங்களூர்ல உள்ள எஸ்பி ரோடு, சர்தார் பட்ரப்பா ரோடு, அங்கதான் நம்ம இன்னைக்கு பயணிக்க போறோம். இது வந்து பெங்களூர்ல ஒன் ஆஃப் த ஃபேமஸ் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லலாம். மெஜஸ்டிக் மார்க்கெட், கார்பரேஷன், டவுன் ஹால் இது எல்லாமே வந்து ரொம்ப பக்கத்துல தான் அமைஞ்சிட்டு இருக்கு. எஸ்பி ரோடு அப்படிங்கிறது வந்து மெஜஸ்டிக்ல இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லயும், மார்க்கெட்ல இருந்து ஜஸ்ட் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லயும் தான் இருக்கு. டவுன் ஹால் அல்லது கார்பரேஷன் அங்க இருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இதுக்கு ஃபேமஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், ஹோம் அப்ளையன்சஸ், ரிப்பேர் அல்லது செகண்டா வாங்கணும் இல்ல புதுசா வாங்கணும் எல்லாமே வந்து நம்ம ஒரே இடத்துல வாங்கிட முடியும். அதே மாதிரி 100க்கும் அதிகமான ஷாப்ஸ் வந்து ஒரே இடத்துல இருக்கு. ஒரு 4 ஸ்ட்ரீட் இருக்கு. அவ்வளவு உங்களுக்கு எல்லா பொருட்களையும் வாங்க, சின்ன கடையில இருந்து பெரிய கடை இருக்கும். ஸ்ட்ரீட்ல உட்கார்ந்து ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பாங்க, போன், லேப்டாப் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே. ஸோ நீங்க பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பா. ஸோ இது வந்து பீக் ஹவர் கிடையாது, அதனால மக்கள் நடமாட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஸோ ஈவினிங் டைம் வந்தீங்க அப்படின்னா அவ்வளவு மக்கள் ஓடிட்டு இருப்பாங்க. கார் பார்க்கிங் அப்படிங்கிறது ரொம்ப ப்ராப்ளம் தான் இந்த ஏரியாவுக்கு. ஸோ பைக் அல்லது பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல வந்தீங்க அப்படின்னா சஃபிஷியன்ட் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை தாண்டி உங்களுக்கு சர்வீஸ், பேசிக் சர்வீஸ் பண்ணணும்னா 100ல இருந்து 200 ரூபாய் வரைக்கும் வாங்குறாங்க, போன் இல்லது லேப்டாப் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே. பட் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு உங்களோட ஃபால்ட்டை பொறுத்து, இப்போ நீங்க வந்து நான் லாஸ்ட் டைம் போயிருந்தப்போ என்னோட லேப்டாப்போட டிஸ்பிளே வந்து சேஞ்ச் பண்ண போயிருந்தேன். அப்போ வந்து உங்களுக்கு டிஸ்பிளே 3500 ருபீல இருந்து 3500, 4000, 5000, 6000 அந்த மாதிரி. ஸோ 6000 போட்டோம்னா 1 இயர் வாரண்டி, 5000 போட்டா 1 இயர் வாரண்டி, அதுக்கு கீழே உள்ளது வாரண்டி கிடையாது. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு பிராண்டட் வேணுனாலும் வாங்கிக்கலாம், லோக்கல் வேணுனாலும் வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ்ல உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் பார்கெயின் பண்ணணும் ஆக்சுவலி. ஸோ அவங்க சொல்ற ப்ரைஸுக்கு நீங்க போனீங்க அப்படின்னா அது கொஞ்சம் எக்ஸ்பென்ஸா தான் இருக்கும். கொஞ்சம் பார்கெயின் பண்ண மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு பீஸபிளான இருக்கும். ஸோ புதுசு வேணாலும் வாங்கிக்கலாம், செகண்ட்லயும் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். உங்களோட பொருளை விற்கலன்னா கூட இங்க வந்து வித்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எல்லாமே வந்து ஒரே இடத்துல நம்ம பண்ணிக்கலாம். கேமரா, லேப்டாப், மொபைல், டேப், அப்புறம் உங்களோட வீட்டில் இருக்க கிரைண்டர், மிக்சி, மோட்டாரு, என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணாலும் இது வந்து ஒரு பெஸ்ட் பிளேஸ் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ டிஸ்கிரிப்ஷன்ல வந்து லொகேஷன் கொடுக்குறேன், கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கங்க. நிறைய பேருக்கு வந்து உங்களோட ஃபோன், லேப்டாப் எல்லாம் ரிப்பேர் பண்றதுக்கு கடை இல்லாம நீங்க தேடி இருப்பீங்க நிறைய பேர். பட் அதுக்கு இது வந்து பெஸ்ட் பிளேஸா இருக்கும். அதை தாண்டி இங்க வந்து எல்லா லாங்குவேஜும் பேசுவாங்க. ஆல்மோஸ்ட் எல்லா ஷாப்ல இருக்கவங்களும் தமிழ், கன்னடா, இங்கிலீஷ், ஹிந்தி, ஸோ அந்த மாதிரி. அதனால உங்களுக்கு லாங்குவேஜ் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமா இருக்க வாய்ப்பு இல்லை இங்க வந்தாங்கன்னா. ஸோ கண்டிப்பா யூஸ்ஃபுல்லான தகவலா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போயிருந்தீங்க. இது கண்டிப்பா பயனுள்ள வீடியோ இருக்கும்னு என்னோட. Thank you.